மீன் பிடிக்க போறான் நண்பர்களே. போடு. இப்ப கிடைக்கும் பாருங்க பண்ணீங்க ஒத்துருக்கா பேசுறது தம்பி. என்னப்பா இப்ப ஒரு கடியும் இல்ல. வாய்ப்பு போயிடுச்சு. இன்னும் ஆழமா போடு சாமி. ரைட் கொத்து இருக்குது. அருமையான மீன் கலசி புடி புடி தூக்கு தூக்கு தூக்கு. சம பெருசப்பா. பெரிய சைஸப்பா, பெரிய சைஸ் பெரிய சைஸ். நம்ம இவன்டா. நம்ம இந்த மீன் நம்ம எங்க இருந்து கொண்டு வந்த மீனப்பா. சாம எத்தனை கிலோ இருக்கும்? 1 கிலோ வரும். 1 கிலோ மீன் இருக்கும்ப்பா. 1 கிலோ இருக்குது. சத்தம் போடுதுப்பா. இவனை திரும்பி விட்டுலாமா? திரும்பி விட்டுலாமா? வேண்டாமா? எடு ஒரு ட்ரம் எடு. உள்ள இருந்து இது பக்கெட் எடுத்துடும் பக்கெட். செம சைஸ் பாருப்பா. என்னமா இப்படி இருக்குது? கொஞ்சம் என்னடா பிடிக்கலாம். இது செம்மையா இருக்குல்லப்பா. பாரு எவ்வளவு அழகா இருக்கு. டேய் பருத்தி வீரன் மாதிரி குதிக்காதடா. நாங்கள் தூண்டில் போட்டு கிடைச்ச ஃபர்ஸ்ட் மீன் பாருங்க நண்பர்களை. ஓகே, மீனுக்கு ட்ரை பண்ண போறோம் பாருங்க நண்பர்களை. இதுல என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிடைச்ச மாதிரி மீன் கிடைச்சிருக்கணும். இது லக்கி. யார் லக்கிமா? கொத்து இருக்கப்போ வெயிட் பண்ணுங்க. தெரியுதா வீடியோல? மிஸ் பண்ணிட்டேன். எது மிஸ் பண்றேன்? ஓகே, நெக்ஸ்ட் டைம் ட்ரிப்பு இருக்கான்னு பார்க்கலாம். இன்னும் இருக்கா? கொண்டு போடு நல்லா கொடுத்துருக்குது. உள்ள இழுக்கட்டும். குட்டி சேதா சின்ன மீனுங்க தான் அட்டுப்படியும் பண்றேன். மிஸ்ஸா ஒரு சின்ன குட்டி. இவன் என்ன பண்ணும்? அவனை திரும்பி விட்டுலாம். இவன் ரொம்ப குட்டியா இருக்கு. சின்ன குட்டி. சின்ன மீனை விட்டதுக்கு அப்புறம் அடுத்த ரவுண்டு 4th ரவுண்டு தானே வேணேன். ஓகே, இது பெருசா பார்த்துப்படியே போ. பெரிய மீனை சிக்க போறேன். பார்க்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். எஸ். இவனும் ஒரு மை காட், இவன் ஒரு சின்ன சிலோட்டி குட்டி. எஸ், அப்ப பெரிய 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 மூக்கில் கடிச்சிருக்கு. ஓகே 4th 5வது டைம் ட்ரை பண்ணு. எஸ். சமகால் பெருசா இருக்கும் போது தெரியுது. ஜிலேபி சிக்கிருச்சப்போ. ட்ரை பண்ண போறோம் பாருங்க நண்பர்களை. எஸ், பங்கிட்டு தான் சிக்கிச்சா. வசமா மாட்டிருச்சு சாமி.
ஜூம் ஜூம் ஜூம். ஏய் இப்படி பண்ணாத, போகட்டும், எல்லாம் கிடைக்கட்டும். இதெல்லாம் வந்து குட்டீஸுங்க பண்ற சேட்டை தான், போட்டு ஆட்டிட்டு தெரியுது. பெருசானா எடுத்துட்டு ஓடிடும். நல்லா உள்ள கொண்டு போகும்போது லைட்டா இருக்கு. என்ன இவ்வளோ லேட் ஆகுது, வெயிட் பண்ணுங்கோ. விழுந்துடும் விழுந்துடும். ஆமாம், தூண்டில் மேலே எடு, பூச்சி இல்லைன்னு நினைக்கிறேன். மண்புழு காலி. வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் போகிறேன் பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஐயோம்மா, கமெண்ட்ரி. எஸ், லக்கு அடிக்க போகிறோம். மிஸ் ஷிட். மண்புழு கொண்டு போயிருக்கும். புழு இல்லை, புழு போயிருச்சு. தூக்கு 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 நண்பர்களே. நெக்ஸ்ட் டைம் போட போகிறேன். எங்கே காணா, அடுத்த ட்ராப் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வீடு. ஓகே, பெரிய மீனாக உள்ளே கொண்டு போயிடும், கடிச்சு இழுத்து கொண்டு. அந்த டைமில் அழகா ட்ரைனிங் பத்தலை போல நம்ம ஃபிஷர்மேனு. ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக என்ன சாமாய். சரியான லோக். ஓ மை காட், கடவுளை, இந்த சின்ன மீன் உனையெல்லாம் விட்டு. நண்பர்களே, அதே சின்ன மீனான கீழே விட போகிறோம் பார்த்துக்கோங்க. போயிருச்சு, போ நீ பொழைச்சு வா. உங்களுக்கு அமுத்தாமல் இருக்க முடியலையா? இந்த டைமாவது பெருசாக ஒன்று பிடிச்சிக்கட்டும். இது நம்ம சொந்த குளமாயினாலும் பிரச்சனை இல்லை, தைரியமாக பிடிக்கலாம். என்னப்பா டான்ஸ் ஆடுது? மண்புழு காலி ஆயிடுச்சு. கண்ணில் பசங்க கண்ணில். நண்பர்களே, நெக்ஸ்ட் டைம் இங்கே போக மாட்டேது. ஏன் லோக் அதை சுற்றிடுச்சு மேலே. இரு. ஓகே, இங்கே காணோம். ஐயோ, போடுங்க. ஓகே, ஏன் என்னாச்சுப்பா? எஸ், அடுத்த முறை ட்ரை பண்ணிட்டு போகிறோம். ஆனால் இந்த ட்ரெயின் செமையாக இருக்கு போ. குட்டீஸ். இவனுங்க தான் சிக்கும். இவன் ஒரு லாட்டி மீன் ஆயினால திருப்பி விட போகிறோம். எங்கே காணோம், போயிட்டாங்களா? 5th டைம் 7th டைம் போடு. நல்லா ஸ்ட்ரைக் பண்ணட்டும். இது கொண்டு இது குட்டி மீனுங்க தான் இப்படி பண்ணும். விட்டு பிடிக்கணும், அப்போதான் பெருசு கிடைக்கும். சமைய மாட்டேங்கிட்டோம். நோபடி, இது என்ன பண்றது?
நண்பர்களே, இன்னைக்கு சின்ன மீனுகளை பிடிச்சதால ஃபிஷிங் வீடியோ இதோட எண்டிங் பண்றோம். இனி நாங்க சமைச்சு சாப்பிட போறோம். அந்த வீடியோ அடுத்தது பார்க்கலாம்.